ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஃபார்முக்கு தான் கிளம்பிட்டோம். இது வந்து என்ன ஃபார்மோட பேர் என்னென்னா ஹேபிடேட் ஃபார்ம். ஸோ இதில் வந்து நிறையா ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ், ஃப்ரெஷ் மில்க், அப்புறம் வந்து நாட்டுக்கோழி முட்டைலாம் இருந்துச்சு. அங்கே நிறையா பண்ணையும் இருந்துச்சு. அங்கே ஆடு, மாடு, கோழி அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அங்கே வந்து பீஜன்லாம் முட்டை போட்டு இருந்துச்சு, குட்டிங்கள்லாம் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. ஸோ வாங்க இப்போ போகலாம். இப்போ நம்ம வந்து உள்ளே வந்து கம்மியான வெஜிடபிள்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு நாங்கள் இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் ஒன்று ஒன்றா நாங்கள் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், அந்த மாதிரி கீரையில் 3 வகையான கீரை எடுத்தோம். அப்புறம் 1 லிட்டர் பால், ஃப்ரெஷ் மில்க்கு, அப்புறம் நாட்டுக்கோழி முட்டை 20 முட்டை இது எடுத்தோம். ஸோ வாங்க, நான் உங்களுக்கு வீட்டில் போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ வாங்க பார்க்கலாம். இங்கே வந்து சம்மர் டேனால தான் பிளான்ட் வந்து கொஞ்சம் வாடி போயிடுச்சு. அப்போ இன்னும் வின்டர் டேயில் வந்துருந்தால் இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும். ஸோ நாங்கள் இன்னொரு தாட்டி வின்டர் டேயில் வந்து விசிட் பண்ணி பார்க்குறோம். வீடியோவும் நாங்கள் போடுவோம். இதான்
பண்ணிட்டோம். வாங்க வீட்ல போய் என்னென்ன திங்ஸ் பார்க்கலாம். வீட்ல போய் கழுவிட்டு நம்ம திம்போம். இங்க வாங்க நம்ம கோழி மாடு எல்லாமே பார்ப்போம். நம்ம என்ஜாய் பண்ணிட்டோம். சொல்லு பாருங்க முட்டை 3 முட்டை போடுறாங்க. 1 முட்டை போடுங்க. எங்க காட்டு போந்தா போய் காட்டு. ஆதி வா. இங்க வாங்க. இந்த சின்ன சின்ன 3 முட்டை. இங்க பாரு இங்க பாரு. இங்க 2 முட்டை. இங்க 1 பீஜ் 1 செட்டு போயிருக்கு. சும்மா வர்றா அதெல்லாம் சொல்லாத. இங்க எக் இருக்கு. இத்தனை இருக்குன்னா 1 இங்க எக் Hi cow. Hi Imo. Hi Udi. Hi cow. Bye bye. Leo.
ஃபார்ம்லேருந்து டயர்டாக கிளம்பிட்டு பக்கத்தில் வந்து ஒரு டீ கடை இருந்துச்சு. அங்கே போய் டீ குடிச்சிட்டு அந்த கடையோட பேர் என்ன, ஹவுஸ் ஆஃப் டீ. ஸோ நாங்கள் ஒரு டீயும் ஒரு பர்கரும் சாப்பிட்டு ஸோ இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது நாங்கள் வந்து வீட்டில் போய் அந்த ஃப்ரெஷ் மில்கை போட்டு குடிச்சு பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஃபார்முக்கு போயிருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அங்கேருந்து வாங்கின ஃப்ரெஷ் மில்க் எல்லாமே நாங்கள் வந்து காட்டியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு நீங்களும் அதை போய் விசிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வாங்கின திங்ஸ் எல்லாம் காட்டுறேன். நீங்களுமே யூஏயில் இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த பிளேஸை விசிட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த பிளேஸ் வந்து அஜ்மானில் இருக்குது. இதை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நீங்கள் வின்டர் டைமில் போய் பார்த்தீங்கன்னா நிறையாவே வெஜிடபிள்ஸ் இருக்கும். நீங்களும் விசிட் பண்ணுங்கள் அந்த டைமில், வின்டர் டைம். ஓகே பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.